ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செம்பாவின் வீடு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, கோதுமையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போறோங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கிற சோம்பு பொடி தாங்க. இந்த சோம்பு பொடி தான் இந்த ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஃப்ளேவரையும் சுவையையும் கொடுக்குது. வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். இந்த கோதுமை ஸ்நாக்ஸை செய்யறதுக்கு 10 நிமிஷம் இருந்தா போதுங்க. நம்மளுக்கு டேஸ்டான கோதுமையில ஒரு ஸ்நாக்ஸ் கிடைச்சிரும். வீட்டுல கோதுமை இருந்தா இதை கண்டிப்பா நீங்க ட்ரை செஞ்சு பாருங்க. வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம எவ்வளவு சர்க்கரை சேர்க்கிறோமோ அதே அளவு நீங்க தண்ணி அதுல சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சர்க்கரையும் சம அளவுல இருக்கணும். நம்ம இதை பாகெல்லாம் காய்ச்ச போறது இல்ல. இந்த சர்க்கரை டைலூட் ஆனா மட்டுமே போதும். சர்க்கரை கரைஞ்சா மட்டும் போதும். சர்க்கரை கரைஞ்ச உடனே சோம்ப நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே சோம்பு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த சோம்பு பொடி தான் நம்மளுக்கு இந்த கோதுமை ஸ்நாக்ஸ் டேஸ்டா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இது நல்லா கரைஞ்சா போதும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். சோம்பும் அந்த ஏலக்காவும் சர்க்கரையில 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுல 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கோதுமை ஸ்நாக்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. நம்ம இப்போ செஞ்சு வச்சிருக்கிற சர்க்கரை தண்ணிய அதுல சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. அப்பம் ஊத்துற அளவுக்கு நம்ம இத கரைச்சி எடுத்துக்கோங்க. வேணுங்கிற அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. கட்டிலாம் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவு கன்சிஸ்டன்சில இருக்கட்டும் மாவு. இப்போ நம்ம நெய் ஊத்தி நல்லா காய வச்சுக்கோங்க. நெய் தான் யூஸ் பண்ணணும் இல்ல, நீங்க ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம நெய்யில மாவை ஊத்தலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா உப்பிட்டு வரணும். அப்பதான் உள்ள நல்லா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா வேகும். திருப்பி போட்டுக்கோங்க. இந்த கோதுமை ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதுல போடுற இன்கிரிடியன்டான சோம்போட ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி ஊத்தி எடுத்துக்கலாம். குழந்தைங்க இப்ப லீவ்ல இருக்கிறதுனால நீங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க இஷ்டமா சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். எல்லா மாவையும் ஊத்தி எடுத்தாச்சு. சூப்பரா கோதுமையில ஒரு புது விதமான ஸ்நாக்ஸ் சோம்பு சுவையில ரெடியா இருக்கு பாருங்க. இந்த ஸ்நாக்ஸை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இப்ப பாருங்க, உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு. சூப்பரா இருக்குங்க. செம டேஸ்டா இருக்கும். இதை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.